ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் தீன்மா vlogs. என்னது, இந்த அழகான வாட்டர் ஃபால்ஸை பார்க்கணுன்னா 1.5 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே நடந்து வரணுமா? ஆமாங்க, 1.5 கிலோமீட்டர் மலையும் பாதையுமா நீங்கள் நடந்து வந்தால் மட்டும்தான் இந்த ஃபால்ஸை உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, ஃபிட்னஸ் கம்பல்சரி தேவைங்க. அப்போ தான் உங்களால் ஈஸியாக இந்த மலை எல்லாமே கிளைம் பண்ணி வர முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நம்மளோட சேனலில் ஸ்ரீலங்கா vlogs தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற பிளேஸ் துன்ஹிந்த வாட்டர் ஃபால்ஸ். ஆக்சுவலி இந்த பிளேஸ் நாங்கள் பிளான் பண்ணியே போகிற வழியில் பார்த்த பிளேஸ் தான். ஸோ கல்முனையிலேருந்து கிளம்பி நூரலியா பிளான் பண்ணி நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். போகிற வழியில் நிறைய புத்தரோட ஸ்டாச்சூஸ், புத்தரோட டெம்பிள்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். புத்திசம் கண்ட்ரி அப்படிங்கிறதுனால அழகான புத்தர் கோயில் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா புத்தர் டெம்பிள்ஸ் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப காமாக இருக்கும். ஸோ எனக்கு ஸ்ரீலங்காவில் பிடிச்ச நிறைய விஷயங்களில் முதல் முக்கியமான விஷயம் டிராஃபிக் ரூல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அண்ட் செகண்ட், இந்த நேச்சர் தான். பாருங்களேன், அந்த நேச்சர் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இன்னும் அழகாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் எப்படி இந்த பிளேஸை ரீச் பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் நூரலியா போகும்போது ஒரு நேம் ஒன்று பார்த்தோம். அது என்னென்னா, இங்கே போட்டிருக்கு இல்லையா, துன்ஹிந்த வாட்டர் ஃபால்ஸ். இந்த நேமை க்ராஸ் பண்ணி நாங்கள் போயிட்டோம். அண்ட் அகெயின் ரிவர்ஸில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, உள்ளே போய் பார்ப்போமே அப்படி சொல்லிட்டு இறங்கணும். இறங்கி பார்த்தா அந்த வாட்டர் ஃபால்ஸ் 1.5 கிலோமீட்டர் மலையும் ரயிலிங்கில் எல்லாம் நடந்து போனால் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறது எங்களுக்கு அப்போ சத்தியமாக தெரியவே தெரியாது. ஸோ உள்ளே வந்தோம். என்ட்ரன்ஸில் நிறைய ஷாப்ஸ் எல்லாமே இருக்கும். தென் என்ட்ரி ஃபீயும் எடுத்துகிட்டு நாங்களும் கொஞ்சம் தூரம் நடக்கிறோம். இன்னும் வாட்டர் ஃபால்ஸ் வரா மாதிரியே தெரியல. எனக்கா என்னடா இது, நான் நினச்சேன் ஒரு 20 மீட்டரோ என்ட்ரி டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு 20 மீட்டரோ இல்லை ஒரு 50 மீட்டர், அட்லீஸ்ட் ஒரு 100 மீட்டர்லையாச்சும் இந்த ஃபால்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் உள்ளே வந்தேன். பார்த்தா ஃபுல்லாக மலை. தென் இந்த மாதிரி ரயிலிங் எல்லாமே போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் காட்டுலேயும் மேட்டுலேயும் நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீலும் இருக்கும். நம்ம கீழே பார்த்தோன்னா ஆழமாக இருக்கும், பெரிய மலை. இது ஃபுல்லாகவே நாங்கள் நடந்து போனோம். தென் நாங்கள் குடிக்கிறதுக்கான வாட்டர் சப்ளைஸும் இருக்கும். ஸோ அந்த குழாயில் வாட்டர் வரும், அது நம்ம குடிக்கலாம். தென் இந்த பாதையை பாருங்களேன், இதிலெல்லாம் தான் நாங்கள் ஏறி போனோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ட்ரக்கிங்குன்னு கூட எனக்கு தெரியாது. நான் ஷூவும் போட்டுட்டு போகல, வெறும் செருப்பில் நடந்து தான் நாங்கள்